இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு காட்டில் ஒரு மரக்கிளையிலே ஒரு அழகான குருவி அமர்ந்திருந்தது. அதை யமதர்மன் உற்று பார்த்து கொண்டே இருந்தார். இதை தூரத்திலிருந்து கவனித்த கருடன், இந்த பறவைக்கு ஏதோ ஆபத்து, இதை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த குருவியை எடுத்துக்கொண்டு பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு மரத்தின் பொந்திலே அதை பத்திரமாக சேர்த்தார். ஒரு கணப்பொழுதுதான் ஆனது. அந்த பொந்தினிலிருந்து ஒரு பாம்பு வெளிவந்து அந்த குருவியை சாப்பிட்டு விட்டது. உடனே கருடன் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்தார். நான் அதை காப்பாற்றும் நோக்கில் தான் இங்கே கொண்டு வந்தேன், ஆனால் அதன் மரணத்திற்கு நானே காரணமாகிவிட்டேனே என்று துயரத்தில் ஆழ்ந்தார். அங்கே வந்த யமதர்மன் சொன்னார், அந்த பறவையை நான் உற்று பார்த்ததற்கு காரணம், இதன் மரணம் பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு பாம்பினால் நிகழ வேண்டும் என்று எழுதியிருந்தது. இது எப்படி நிகழும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீ கணக்கச்சிதமாக முடித்து விட்டாய் கருடா என்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த நிகழ்விற்கும் ஆரம்பத்திற்கோ முடிவிற்கோ நாம் காரணமல்ல. ஏற்கனவே அது நிர்ணயிக்கப்பட்டது. வெறும் கருவி மட்டுமே நாம். இருப்பினும் மதிகொண்டு சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.